எதிர்காலத்தில் கார்கள் இப்படிதான் இருக்கும் என்று நினைக்கிறீர்களா? இந்த புதிய எலக்ட்ரிக் மோட்டார் காரின் வடிவத்தையே முற்றிலும் மாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்கிறார்கள் வடிவமைப்பாளர்கள். காரின் பாரம்பரிய வடிவமைப்பு மிகப்பெரிய மாற்றத்துக்குள்ளாவதை இந்த முன்மாதிரிகள் காட்டுகின்றன. சரி, எதிர்கால கார் எப்படி இருக்கும் என்பதை இப்போது பார்ப்போம். காரின் மோட்டார் மீது இருக்கும் மிகப்பெரிய ஹூட் இனி தேவையில்லை. மின் மோட்டார்கள் என்பதால் இனி அதனை குளுமைப்படுத்த வேண்டிய அவசியமும் இருக்காது. அதனால் ரேடியேட்டர் எடுத்துக்கொள்ளும் இடம் காலியாக இருப்பதால் காரின் வடிவமைப்பை மாற்றுவது குறித்து புதுமையாக சிந்திக்க முடியும். இதோ காருக்குள் இருக்கும் இந்த காஃபி மெஷினை போல. கார்களின் வடிவமைப்பை எப்படி ஒரு சில புதிய பொருட்கள் மாற்றி அமைக்கின்றன என்பதற்கு இந்த ஃபாக்ஸ்வேகன் முன்மாதிரி சிறந்த உதாரணம். பொருட்களின் அடிப்படையில் நிலையான இயக்கம் என்பதே இதன் அம்சம். இந்த கார் முழுவதுமே மறுசுழற்சி செய்யப்பட்ட பாலிஎத்திலீன் டெரிப்தலேட் எனப்படும் PET-யால் ஆனது, அதாவது பிளாஸ்டிக். இதன் உள்பாகங்களும் மறுசுழற்சி செய்யப்பட்ட PET கொண்டு செய்யப்பட்டவைதான். அதாவது இனி தோலின் பயன்பாடு இல்லை. ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் கொண்டு தயாரிக்கப்படுவதால் சுழற்சி பொருளாதாரத்திற்கு இது சிறப்பான உதாரணம். சரி, இதன் வடிவமைப்பிற்கு வருவோம். நல்ல சொகுசு அறை போன்ற ஒரு கார், மிக மென்மையான துணி கொண்ட இருக்கைகள், குழிவான இருக்கைகள் இருக்காது, சாய்க்க முடியாது, ஆனால் சிறப்பான அமைப்பை கொண்டிருக்கும். எலக்ட்ரிக் கார்களில் பயணிகள் அமர அதிக இடம் இருப்பது போல தெரிகிறது. சில ஆடி காரின் முன்மாதிரிகளில் கார் தானியங்கி மோடில் இருக்கும்போது பயணிகள் அமரும் இடம் பெரிதாகிறது. வழக்கமாக கார் கட்டுப்பாடுகள் இருக்கும் பகுதிகள் மறைந்து வீட்டில் இருப்பது போன்ற உணர்வை தருகிறது. இந்த ஃபாக்ஸ்வேகனில் வீட்டில் அமர்ந்து பார்ப்பது போல நீங்கள் காணொளிகளையும் பார்க்கலாம். செல்ஃப் டிரைவிங் நிலையில் கார் இருக்கும்போது ஒரு திரை மேலெழும். அதில் ஓட்டுநர், சக பயணி என அனைவரும் தொலைக்காட்சி பார்க்கும் அனுபவத்தை பெறலாம். கார் உற்பத்தி துறை பெரும் மாற்றங்களை சந்தித்து வருகிறது. இனி அதிக எரிவாயு தேவைப்படும் SUV கார்களின் தேவை இருக்காமல் போகலாம். எதிர்காலத்தில் கார் எப்படி இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?